திருச்சியில நடைபெற்ற மாநில அளவிலான துப்பாக்கி சுடுதல் போட்டியில நடிகர் அஜித் குமார் அணி 6 பதக்கங்களை வென்றிருக்காங்க. அஜித் நடித்து வரும் AK61 படத்தோட படப்பிடிப்பு ஒரு பக்கம் விறுவிறுப்பா நடைபெற்று கொண்டிருக்கிற நிலையில, இன்னொரு பக்கம் அஜித் இந்த படத்தோட படப்பிடிப்புல எல்லாம் கலந்து கொள்ளாம வெளிநாட்டு சுற்றுப்பயணம் சென்றிருக்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இந்த நிலையில சமீபத்துல அஜித் யூரோப்ல இருந்து சென்னை திரும்பிய நிலையில அவர் துப்பாக்கி சுடும் போட்டியில கலந்து கொள்வதற்காக திருச்சி சென்றிருந்தாரு. திருச்சியில நடைபெற்று வரும் துப்பாக்கி சாம்பியன்ஷிப் போட்டியில அஜித் கலந்து கொண்ட படங்களும் இணையத்துல செம்மையா வைரல் ஆச்சு. அது மட்டும் இல்லாம மாடிக்கு சென்று அங்கிருந்து அவரை காண கூடியிருந்த ரசிகர்கள் கூட்டத்தை பார்த்து கையசைச்ச வீடியோவும் செம்மையா வைரல் ஆச்சு. இதை தொடர்ந்து தற்போது வெளியான தகவல் படி 47வது மாநில அளவிலான துப்பாக்கி சுடுதல் போட்டியில நடிகர் அஜித் அணி 4 தங்கம் 2 வெண்கலம் வென்றிருக்காங்க. ஸ்டாண்டர்ட் பிஸ்டல் மாஸ்டர், 50 மீட்டர் ஃப்ரீ பிஸ்டல் மாஸ்டர்னு பல பிரிவுகள்ல அஜித் அணி வெற்றி பெற்றிருக்காங்க. சினிமா, அரசியல், ஆன்மீகம்னு அனைத்து விதமான வீடியோக்களையும் பார்க்க நமது டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது டிவி ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.